அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுக்கு 3 விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது ஒன்று எங்கண்ட ஒரு லிங்க், நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு லிங்க் அனுப்புவீங்க. அதாவது ஒரு வெப்சைட் லிங்க் ஒன்று அனுப்பிக்கல, அந்த வெப்சைட் லிங்கை ஒரு சில நேரத்தில் ஒரு இதில் இருக்கிற மாதிரி இவ்வளோ ஒரு பெரிய லிங்காக இருக்கும். அப்போ இந்த லிங்கை நீங்கள் அனுப்பிக்கல, அவைக்கு இதை எழுதவோ இல்லாட்டி இதை பார்த்து அதாவது கொப்பி எடுக்கவோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த லிங்கை எப்படி நாங்கள் சுருக்கலாம், அதாவது சின்னனாக்கலாம், அதை பற்றி உண்டு. அடுத்தது இருமல்ல இருக்கிற ஒற்றுமை. மூன்றாவது அதாவது ஐரோப்பா நாட்டிலையோ இல்லாட்டி இடம்பெயர்ந்து வாழும் தமிழர்களுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு தெரியாத ஒரு தமிழையும் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம். ஓகே, நாங்கள் இப்போ முதல் இந்த லிங்கை எப்படி சுருக்கிறத பார்ப்போம். அப்போ அதுக்கு ஷோட்னான்ற ஒரு சைட் ஒன்று இருக்குது. அந்த சைட் நான் வெப்சைட்டில் அந்த வீடியோக்குள்ளே லிங்க் விட்டுருக்கிறேன். அது நண்பன் கூகுள் விடாக நீங்கள் போய் தேடினீங்கன்னா அந்த சைட் வரும். ஸோ இதுதான் அந்த சைட். இது கூகுளுக்கு சம்மந்தப்பட்ட சைட் தான் இது. இதில் போய் உதாரணத்துக்கு நீங்கள் இந்த இணையதளத்தில் தமிழக்ஷனில் இந்த ஒரு பொருள் இருக்குது, ஒரு கார் சார்ஜ் பண்ணுற வயர் ஒன்று இருக்குது, 399 சரியான மலிவு, எனக்கு தேவையில்லை ஆனால் இன்னும் ஒரு நண்பனுக்கு தேவை. அப்போ அவருக்கு இந்த லிங்க் அனுப்பணும். இப்படி நீங்கள் கொப்பி அடித்து போட்டு இப்படி இந்த பெரிய லிங்க் அனுப்பினா அவைக்கு அது ஒரு எழுத கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம், இதை இப்போ இந்த ஷோட்னாக்கு போய் ஷோட் பண்ணி அனுப்புவோம். ஸோ இப்போ நாங்கள் இதான் அந்த ஷோட்னா. இதுக்குள்ள நீங்கள் போய் இந்த இந்த லிங்கை கொப்பி அடித்து போட்டு இதுக்கு கொண்டு போடுறீங்க. போட்டுட்டு ஷோட்னா URL என்று அமர்த்தினீங்கண்டா இங்கால பார்த்தீங்கண்டா அந்த லிங்க் வரும். ஸோ இதுதான் இந்த லிங்க். இப்போ நான் இதை கொப்பி அடிச்சுட்டு உங்களோட நண்பர் யாருக்கு நீங்கள் அந்த வயர் அனுப்ப விரும்புகிறீங்களோ அவருக்கு வாட்ஸ்அப் ஊடாகவோ இல்லாட்டி இமெயில் ஊடாகவோ எது ஊடாக அனுப்பினால் அவர்கள் இதை எழுதி சுலபமாக பார்க்கக்கூடியா இருக்கும். அதுக்கு அந்த கொப்பி அடித்தது நாங்கள் சும்மா இதில் போட்டு பார்ப்போம். அதே லிங்க் வருது உண்டு. இது முதலாவது. நான் உங்களுக்கு ரெண்டாவதை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது ரெண்டாவதுண்டா எங்களுக்கும் இருமலுக்கும் உள்ள ஒற்றுமை, அதாவது மனித இனத்துக்கும் இருமலுக்கும் உள்ள ஒற்றுமையை பற்றி உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அது 100% சரியாக தான் அமையும். உதாரணத்துக்கு ஒரு அமைதியான இடமோ இல்லாட்டி அமைதி இல்லை இடமோ, ஒரு சனங்கள் கொஞ்சம் கூடின இடத்துல, அதாவது ஒரு 10 பேர் சேர்ந்து இருக்கிற இடத்துல நீங்களும் அதில் ஒரு ஆளாக இருக்கிறீங்க. உங்களுக்கு இருமல் வந்துட்டுது. நீங்கள் இருமின உடனே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஆக்கள் அனைவரும் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஒவ்வொரு இடம் இரும துவங்கிவினேன். நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 10 செகண்டுக்கு பிறகு எதிர்பார்க்கலாம் இந்த இருமல் தானாக உங்களோட காதில் கேட்கும். ஸோ இதுதான் எங்களுக்கும் இருமலுக்கும் உள்ள ஒற்றுமை. ட்ரை பாருங்கோ, கட்டாயம் நடக்கும். இது மஜிக் இல்லை, இது மனித இனத்தின் ஒற்றுமை. ஸோ இப்போ அடுத்தது மூன்றாவதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அதாவது இங்கே பிறந்த, அதாவது ஐரோப்பாக்கள்லையோ இல்லாட்டி புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழும் தமிழருக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு இந்த மொழி தெரியாது. அது இல்லைன்னா மொழிமொழி இல்லைன்றால் உள்ளுங்களுக்கு இல்லைன்னா மொழிமொழி தெரியாது. இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். அல்லனால் உள்ளுங்கொண்டு அல்லப்பமா அல்லப்பா அல்லம்மா அல்லவைக்கு உள்ளிந்த பல்பாசை தெரியும். ஸோ இல்லிந்த பல்பாசை நல்ல உள்ளூரில் புல்வந்த அல்லாக்கள் எல்லாரும் கல்கதைச்சு வல்வந்தவை. அல்லானால் இல்லீங்க வல்வந்து புல்பிறந்த தல்லால் உள்ளுங்களுக்கு இல்லிந்த பல்பாசை தெரியாது. என்னடா விசாரணை அலட்டுறான்னு யோசிக்காங்க. இந்த பாசையை உங்களுக்கு கூடுதலான ஆக்களுக்கு தெரியாது. இதை உங்களுடைய அம்மாட்டையோ இல்லை அப்பாட்டையோ யார்கிட்டையும் கேட்டுப்பாருங்க. அவை கட்டாயம் ஊரில் இந்த பாசை கதைச்சிருப்பினேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.